திருச்சிற்றம்பலம் எந்தபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வ சேக்கிலார் பெருமான் அருளை செய்த திருத்தொண்டர் புராணத்திலிருந்து எம்பெருமான் தண்டியடிகள் நாயனார் புராணம். நாட்டமிகு தண்டிக்கும் ஊர்கற்கும் அடியேன் கண்ணார் மணி ஒன்றுமின்றி கயிறு பிடித்தரற்கு தன்னார் புனல் தடம் தொட்டலும் தன்னை நகுமமனர் கண்ணாங்கிழப்ப அமனர் கலக்கம் கண்டம்மலர் கண் விண்ணாயகன் இடை பெற்றவனாரூர் விரல் தண்டியே நலம் சிறந்த ஞான யோக கிரியா சரியை எல்லாம் மலர்ந்த மொழி திருமூல தேவர் மலர் கடல் வணங்கி அலர்ந்த புகழ் திருவாரூர் அமனர் கலக்கம் கண்ட தலம் குளவு விரல் தண்டி அடிகள் திறம் சாற்றுவாம் தண்டி அடிகள் திருவாரூர் பிறக்கும் பெருமை தவமுடையார் அண்டவானர் மறைப்பாட ஆடும் செம்பொன் கடல் மனத்து கொண்ட கருத்தின் அகம் நோக்கும் குறிப்பேயன்றி புறம் நோக்கும் கண்ட உணர்வு துறந்தார் போல் பிறந்த பொழுதே கண் காணார் காணும் கண்ணால் காண்பதுமே தொண்டேயான கருத்துடையார் பேணும் செல்வத் திருவாரூர் பெருமானடிகள் திருவடிக்கே பூணும் அன்பே நாள் பரவி போற்றும் நிலைமை புரிந்தமரர் சேனும் அரிய திரு தொண்டில் செறிய சிறந்துள்ளார் பூவார் செடில திருமுடியார் மகிழ்ந்த செல்வ பூங்கோயில் தேவாசிரியல் முன்னிறைஞ்சி வளம் செய்வாராய் செம்மை புரி நாவால் இன்பம் உறும் காதல் நமச்சிவாய நற்பதமே ஓவா அன்பில் எடுத்தோதே ஒரு நாள் போல வருநாளில் செங்கண் விடையார் திருக்கோயில் குடப்பால் தீர்த்த குளத்தின் பாங்கு எங்கும் அமனர் பாளிகளாய் இடத்தால் குறைபாடெய்துதலால் அங்கண் நிலைமை தனை தண்டி அடிகள் அறிந்தே ஆதரவால் இங்கு நானிம் குளம் பெருக கல்ல வேண்டும் என்றெழுந்தார் குழிவாய் அதனில் குறிநட்டு கட்டும் கயிறு குளக்குளையின் இழிவாய் புறத்து நடுத்தறியோடு இசைய கட்டி இடைத்தடவி வழியால் வந்து மண்கல்லி எடுத்து மறித்தும் தடவி போய் ஒளியா முயற்சியால் உய்த்தார் ஓதும் அஞ்செழுத்துடன் உய்ப்பார் நன்னி நாளும் நல் தொண்டர் நயந்த விருப்பால் மிக பெருகி அண்ணல் தீர்த்த குளம் கல்ல கண்ட அமனர் பொறாராகி எண்ணி தண்டி அடிகள் பால் எய்தி முன்னின்றியம்புவார் மண்ணை கல்லில் பிராணிப்படும் வருத்த வேண்டாம் என்றுரைத்தார் மாசு சேர்ந்த முடை உடலார் மாற்றம் கேட்டு மறுமாற்றம் தேசு பெருகும் திருத்தொண்டர் செப்புகின்றார் திருவிழிகால் பூசு நீரு சாந்தமென புனைந்த பிரானு காணப்பணி ஆசீலானல் அறமாவது அறிய வருமோ உமக்கென்றார் அந்தமில்லா அறிவுடையார் உரைப்ப கேட்ட அறிவில்லார் சிந்தித்திந்த அறம் கேளாய் செவியும் இழந்தாயோ என்ன மந்த உணர்வும் விழிக்குருடும் கேளா செவியும் மற்றும் உமக்கே இந்த உலகத்து உள்ளன என்று அன்பர் பின்னும் இயம்புவார் வில்லால் எயில் மூண்டெரித்த பிரான் விரையார் கமல சேவடிகள் அல்லால் வேறு காணேன் யான் அது நீர் அறிதற்காரென்பார் நில்லா நிலையீர் உணர்வின்றி நுங்கண் குருடாய் என் கண் உலகு எல்லாம் காண்பன் யான் கண்டால் என் செய்வீர் என்றெடுத்துரைத்தார் அருகர் அது கேட்டுன் தெய்வத்து அருளால் கண்ணி பெற்றாயேல் பெருகும் இவ்வூரினிலில் நாங்கள் பின்னை இருக்கீழோம் என்று கருகு முருட்டு கைகளால் கொட்டை வாங்கி கருத்தின் வழி தருக்கை கயிறும் தரியுமுடல் பறித்தார் தங்கள் தலை பறித்தார் வெய்ய தொழிலார் செய்கையின் மேல் வெகுண்ட தண்டி அடிகள்தாம் மைகொள் கண்டர் பூங்கோயில் மணிவாயிலின் முன் வந்திரைஞ்சி ஐயனேயின் ரமணர்கள்தாம் என்னை அவமானம் செய்ய நைவதானேன் இது தீர நல்கும் அடியேற்கென வீழ்ந்தார் பழுது தீர்ப்பார் திருத்தொண்டர் பரவி விண்ணப்பம் செய்து தொழுது போந்து மடம் புகுந்து தூய பணி செய்ய பொறாது அழுது கங்குள் அவர் துயில கனவில் அகில லோகங்கள் முழுதும் அளித்த முதல்வனார் முன்னின்றருளி செய்கின்றார் நெஞ்சில் மருவும் கவலையினை ஒளினி நின்கண் விழித்தந்த வஞ்ச அமனர் தங்கண்கள் மறையுமாறு காண்கின்றாய் அஞ்ச வேண்டாம் என்றருளி அவர்பால் நீங்கி அவ்விரவே துஞ்சும் இருளில் அரசன்பால் தோன்றி கனவில் அருள் புரிவார்
தண்டி நமக்கு குளம் கள்ள கண்ட அமனர் தரியாராய் மிண்டு செய்து பணிவிளக்க வெகுண்டான் அவன் பால் நீ மேவி கொண்ட குறிப்பால் அவன் கருத்தை முடிப்பாய் என்று கொளருளி தொண்ட இடுக்கண் நீங்கெழுந்து அருளினாரத் தொழில் ஓப்பார் வேந்தன் அது கண்ட அப்பொழுதே விழித்து மெய்யின் மயிர்முகிழ்ப்ப பூந்தன் கொன்றை வேந்தவரை போற்றி புலர தொண்டற்பால் சார்ந்து புகுந்த படிவிளம்ப தம்பீரானார் அருள் நினைந்தே ஏந்த மன்னன் கேட்ப இது புகுந்த வண்ணம் இயம்புவார் மன்ன கேள்யான் மழவிடையார் மகிழும் தீர்த்த குளம் கல்ல துண்ணும் அமனர் அங்கணைந்து இது அறமன்று என்று பல சொல்லி பின்னும் கயிறு தடவுதற்கு யான் பிணைத்த தறிகள் அவை வாங்கி என்னை வழி செய்து யான் கல்லும் கொட்டை பறித்தார் என்று எம்பி அந்த நாண உனக்கறிவும் இல்லை என்றார் யானதனுக்கு எந்தை பெருமான் அருளால் யான் விழிக்கில் என் செய்வீரென்ன இந்த ஊரில் இருக்கீளோம் என்றே ஒட்டினார் இது மேல் வந்தவாறு கண்டிந்த வழக்கை முடிப்பதென மொழிந்தார் அருகர் தம்மை அரசனும் அங்கு அழைத்து கேட்க அதற்கிசைந்தார் மருவும் தொண்டர் முன்போக மன்னன் பின் போய் மலர்வாவி அருகு நின்று விரல் தண்டி அடிகள் தம்மை முகநோக்கி பெருகும் தவத்தீர் கண்ணருளால் பெருமா காட்டும் என பெரியோர் ஏய்ந்த அடிமை சிவனுக்கு யான் எண்ணில் இன்றென் கண் பெற்று வேந்தன் எதிரே திருவாரூர் விரவும் சமணர் கண்ணிழப்பார் ஆய்ந்த பொருளும் சிவபதமே ஆவதென்று அஞ்செழுத்தை வாய்ந்த தொண்டர் எடுத்தோதி மணிநீர் வாவி மூழ்கினார் தொழுது புனல் மேல் எழும் தொண்டர் தூய மலர்கெண் பெற்றெழுந்தார் பொழுது தெரியா வகையமரர் பொழிந்தார் செழுந்தன் பூமாரி இழுதை அமனர் விழித்தே கண் இழந்து தடுமாறக் கண்டு பழுது செய்த அமன் கெட்டது என்று மன்னன் பகர்கின்றார் தண்டே அடிகள் தம்முடனே ஒட்டி கெட்ட சமன்குண்டர் அண்டர் போற்றும் திருவாரூர் நின்றும் மகன்று போய்கழிய கண்ட கமனர் தமையெங்கும் காணா வண்ணம் துறக்கையென மண்டி வயவர் சாடுதலும் கண்கள் காணார் மனம் கலங்கி குழியில் விழுவார் நிலை தளர்வார் கோளும் இல்லை என உரைப்பார் வழியீதென்று தூரடைவார் மாண்டோம் என்பார் மதி கெட்டீர் அழியும் பொருளை வட்டித்திங்கு அழிந்தோம் என்பார் அரசனுக்கு பழியீதாமோ என்றுரைப்பார் பாய்கள் இழப்பார் பரித்தலையர் பீலி தடவி காணாது பெயர்வாரென்று பேதுருவார் காளினோடு கைமுறிய கல்மேலிடறி வீழ்வார்கள் சால நெருங்கி எதிரெதிரே தம்மில் தாமே முட்டிடுவார் மாளும் மனமும் அழிந்தோடி வழிகள் அறியா மயங்குவார் அன்ன வண்ணம் ஆரூரில் அமணர் கலக்கம் கண்டவர்தாம் சொன்ன வண்ண மோகவரை ஓடத் தொடர்ந்து துறந்ததன் பின் பண்ணும் பாழி பள்ளிகளும் பறித்து குளம் சூழ் கரைப்படுத்து மன்னன் அவனும் மனமகிழ்ந்து வந்து தொண்டர் அடிபணிந்தான் மன்னன் வணங்கி போயின பின் மாளும் மயனும் அறியாத பொன்னம் கடல்கள் போற்றி செய்து புரிந்த பணியும் குறை முடித்தே உண்ணும் மனத்தால் அஞ்செழுத்தும் ஓதி வழுவாதொழுகியே மின்னும் சடையார் அடிநீழல் மிக்க சிறப்பின் மேவினார் கண்ணின் மணிகள் அவையின்றி கயிறு தடவி குளம் தொட்ட எண்ணில் பெருமை திருத்தொண்டர் பாதம் இறைஞ்சி இடர் நீங்கி விண்ணில் வாழ்வார் தாம் வேண்ட புறங்கள் வெகுண்டார் வேர்க்காட்டூர் உன்னீலாவும் புகழ் தொண்டர் மூர்க்கர் செய்கை உரைக்கின்றான். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் தண்டியடிகள் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.